ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் சமையல் செய். இன்றைக்கி நம்ம சமையலில் வித்தியாசமான முறையில் 7 கிலோ கட்லா மீன் வச்சு குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீனை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதில் 2.5 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம மஞ்சள் பொடி சேர்த்து கழுவி எடுக்கும்போது மீனில் இருக்கிற கவுச்சி வாடையெல்லாம் வந்துடும். மீனுக்கு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், மீனை பொறுமையாக இந்த மாதிரி கலந்து கலந்து விட்டு கழுவி எடுத்துக்கலாம். மீனை கழுவி வச்சு இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். தண்ணியெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி மீன் பீஸ்களை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். சூப்பராக கட்லா மீனை கழுவி வச்சு இப்போ சமைக்கலாம் வாங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சதும் 200 கிராம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம உரித்து இடித்து வச்சுக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு இந்த முறையில் வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட இடித்து வச்சுக்கிற 100 கிராம் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையில கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீன் குழம்புக்கெல்லாம் வெங்காயம் நல்லா எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் 3 பெரிய தக்காளியை கழுவி கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே 4 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் மீன் குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நான் 3 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கம்மியான தீ வச்சு வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இது கூட 300 கிராம் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட 300 கிராம் புளி கரைச்சி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கெல்லாம் பழைய புளி சேர்த்துக்கும் போது தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே அரை மூடி தேங்காய் 3 தக்காளியும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கிறேன், அந்த பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இந்த மீன் குழம்பு ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் நம்ம செய்கிறோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு நிறைய தண்ணி சேர்த்து செய்யக்கூடாது. கரெக்டாக மீன் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையில கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் உப்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது, நான் எதுவும் சேர்த்துக்கல. பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு.
இப்போ நம்ம கட் பண்ணி கழுவி வச்சுக்கிற மீனை சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு இந்த கட்லா மீன் மட்டும் இல்லாமல் எந்த மீன்னாலும் சேர்த்து செய்யலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்ன அளவுகளில் இந்த குழம்ப செஞ்சு பாருங்கள். பாருங்க, மீனை தண்ணியோடு சேர்க்காம இந்த மாதிரி கையில் எடுத்து சேர்த்துக்கோங்க. மீனெல்லாம் சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அடியிலேருந்து எடுக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கம்மியான தீ வச்சு வேக வைங்க. மீன் வேகிறதுக்கு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் ஆகும். இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூடவே குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டான கட்லா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.